ரேடியோ இருக்காது, ஏசி இருக்காது. ஸோ நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்காது கார்ல. கம் டு 5.5 to 6 crores அந்த காரு. இந்த சீட் வந்து ரொம்ப உள்ள கப்பு மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து உள்ள போயிடுவீங்க. ஸோ ஈவன் கிராஷ் ஆயிடுச்சு கூட நீங்க டாப்ல ஆகும் கூட நீங்க இப்படிதான் இருப்பீங்க. 300 kilometers அஜித் சார் கிராஷ். எனக்கு ஆன்போர்ட் ஃபுட்டேஜ் இருக்கு. அங்க கொஞ்சம் தூசி இருக்கும். ஸோ அங்க வந்து கொஞ்சம் ஸ்லைட் ஆயிடுச்சு. அவங்க அந்த ஸ்பீட்ல எல்லாமே அப்படியே பிச்சுட்டு வந்துச்சு. அந்த அஜித் சார் ரேஸ் Porsche 911 GT. So it's a sports car. Okay. I have the same Porsche, but I don't have a 911. I have another low version of the sports car, Cayman. So அந்த டிஃபரன்ஸ் என்னதுன்னா நார்மல் ஸ்போர்ட்ஸ் கார் வந்து 2 சீட்டர் இருக்கும். ஸோ அந்த கார்ல வந்து 2 சீட்டர் இருக்காது, ஒரு சீட்டு தான் இருக்கும். சில பேர் வந்து 2 சீட்டர் இருக்கும். அந்த டைம்ல வந்து they will strip the whole car, meaning features இருக்காது, ரேடியோ இருக்காது, ஏசி இருக்காது. ஸோ நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்காது கார்ல. சும்மா ஒரு பிளாக்ல உள்ள வந்து ஃபுல்லா கருப்பா இருக்கும். மனசே வந்து it will be so difficult to see that car. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கார் வந்து it's almost 1.5 crore நார்மல் கார். அந்த கார் வந்து it will be around 3 to 4 crores with all that modifications வந்து it will come to 5.5 to 6 crores அந்த கார். ஸோ உள்ள வந்து ரோல் கேஜ் போடுவாங்க. ரோல் கேஜ் எதுக்குன்னா சப்போஸ் கிராஷ் ஆயிடுச்சுன்னா அந்த கார் வந்து it will not crush. அந்த கார் வந்து it will stop from crushing. It will be a barrier. ஸோ அது வந்து ஃபுல்லா ரோல் கேஜ் போடுவாங்க. சீட் வந்து நார்மல் சீட் இருக்காது. நார்மலா ஸ்போர்ட்ஸ் காரே வந்து ரொம்ப லோவா இருக்கும். இந்த சீட் வந்து ரொம்ப கப்பு மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து உள்ள போயிடுவீங்க. ஸ்ட்ராப்ஸ் இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பெல்ட் இருக்கும். அந்த கார்ல வந்து நார்மல் ரேஸ் கார்ல வந்து இந்த பெல்ட் இருக்கும். ஸோ அந்த பெல்ட் தான் யூஸ் பண்ணும். இப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த சைடு ஒண்ணு, அப்போ ஹிப்ல இருக்கும் ஒண்ணு. ஹெல்மெட்டுக்கு மேல அந்த பெல்ட் வரும். ஸோ நீங்க ஓட்டும் போது இப்படி மூவ் பண்ண முடியாது, இப்படி மூவ் பண்ண முடியாது. ஸோ இப்படிதான் ஓட்டணும். பிளஸ் இப்படிதான் வந்து டர்ன் பண்ணும். அதுக்கு மேல நீங்க டர்ன் பண்ண முடியாது. ஸோ ஈவன் கிராஷ் ஆயிடுச்சு கூட நீங்க டாப்ல ஆகும் கூட அது வந்து நீங்க இப்படிதான் இருப்பீங்க. கிரஷ் ஆகாது, பிளஸ் நீங்க மூவ் பண்ண முடியாது. மூவ் பண்ணனா there'll be a very fatal accident. சோ மூவ் பண்ண கூடாது. ரொம்ப டைட்டா இருக்கணும். உங்க மூச்சே வந்து அப்படிதான் இருக்கணும். நீங்க ஃபுல்லா மூச்சு எடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ டைட்டா இருக்கும் உங்க ஸ்ட்ராப்ஸ். சோ அந்த கார்ல வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவருக்கு கிராஷ் ஆனதை நாங்க பார்த்தோம். சோ அப்பயுமே இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த கார் வந்து ஹோல்ட் பண்ணிருக்குமோ? கிராஷ் ஐ மீன் அந்த காருக்கு இம்பாக்ட் வந்து இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா இம்பாக்ட் எதுக்குன்னா we have the roll gauge first. சோ அவங்க நான் பார்த்த அந்த ஸ்பின் ஆன்போர்ட் ஃபுட்டேஜ் இருக்கு. இட்ஸ் ஃபார் only my eyes and for people's eyes. So அந்த கிராஷ் ஆகும்போது நான் நினைச்சேன் அந்த பிரேக் லாக் ஆயிடுச்சு நான் நினைச்சேன். ஆக்சுவலி இட்ஸ் நாட் த பிரேக் லாக். அங்க வந்து டெப்ரில போனாங்க. எப்படின்னா அங்க கொஞ்சம் தூசி இருக்கும். ஸோ அங்க வந்து கொஞ்சம் ஸ்லைட் ஆயிடுச்சு. அவங்க அந்த ஸ்பீட்ல ஃபிளிப்ட் இல்ல, இட் டிட் a 360-degree turn and hit the barriers. ஸோ இடுக்கும் போது அப்படிதான் இருப்பாரு உள்ள. ஆனா கார் வந்து சுத்தம். You cannot move anything. You can't do anything. காலு கை மட்டும் கண்ட்ரோல் பண்ணும். So even that car had to topple also. எதுவுமே ஆகாது. கார் மட்டும் உள்ள கூட போவாது. ஒரு அளவுக்கு தான் உள்ள இருக்கும். ஆனா எல்லாமே போயிடும், வெளியே வந்து போயிடும்.